Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Thank you, Prabhu. Hare Krishna devotees, pranams. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா சண்முக pranams. ஹரே கிருஷ்ணா தங்கமணி மாதாஜி pranams. லதா மாதாஜி, தங்கேஸ்வரன் பிரபுஜி, ஜோதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மல்லீஸ்வரி மாதாஜி, கிரிஜா மாதாஜி pranams. ஹரி போல். 2 days வீக்கெண்டு முடித்தோம் நல்லபடியாக. இப்போ நம்ம பகவத்கீதையை ஸ்டார்ட் பண்ணுவோம் பகவானோட அனுகிரகத்தில். ஒரு நிமிஷம் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். 13th சாப்டரில் இருக்கும், L2ல் இருக்கும். L2ல் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா 4 rounds சாண்டிங். அப்புறம் இந்த L2 நல்லபடியாக அட்டன் பண்ணணும். குவிஸும் இருக்குது, குவிஸஸும் அட்டன் பண்ணுங்கள், அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுங்கள், சரியா? அதுக்கப்புறம் L3க்கு ப்ராக்ரஸ் ஆக முடியும். நம்மளோட சாதனாவும் நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆகணும். ஏன்னா இது ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இருக்கிறதுல இது இந்த ஒரு அசோசியேஷன், இந்த அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? பகவத்கீதையை லேர்ன் பண்ணுறது, நம்ம வந்து பக்தியில் நம்மளை கொண்டு வந்து இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சிலேருந்து வெளியில் வர்றது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து ரொம்ப பெரிய, இதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது. இந்த அனுகிரகத்துக்கு பாக்கியம் இதெல்லாமே ரொம்ப கம்மி தான். எந்த வார்த்தை சொன்னாலும் கிருஷ்ண பக்தி அப்படின்றது அவ்வளவு உயர்ந்தது, சரிங்களா? அந்த வகையில் நம்மளுக்கு அதெல்லாம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. ஸோ பிளஸ்டு சோல்ஸ். ஸோ அதனால் அதை நம்ம நல்லபடியாக உணர்ந்து பக்தி பண்ணி பகவானை திருப்தி பண்ணணும். முக்தி அப்படின்றது கூட டிவோட்டிஸ் விரும்ப மாட்டாங்க. எங்கே இருந்தாலும் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணணும், எங்கே இருந்தாலும் பகவானுக்கு பக்தி பண்ணும்போது அந்த இடமே வைகுண்டம் கோலோகம் தான். அந்த நேரமே நம்ம முக்தி அடைஞ்ச நிலை தான், சரிங்களா? ஸோ அதனால் நல்லபடியாக நம்ம பக்தி பண்ணுவோம். எல்லா வாய்ப்பும் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, இந்த அட்மாஸ்பியர் அது அப்படியே அமோகமாக அமைஞ்சிருக்கு. அதுதான் பானஃபைட் பரம்பரா, பகவத்கீதை, மந்திரம், குரு எல்லாமே அசோசியேஷன். அதில் நம்மளை அழகாக கையை பிடிச்சி கூட்டு போகிற அசோசியேஷன், இஷ்கான், பிரபுபாத்தா, நாமனிஷ்டா பிரபுஜி எல்லாம், சரியா? ஸோ நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுல தான் இப்போ நம்மளோட அந்த இது இருக்குது, எண்டிவர் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம 13th சாப்டர் பார்த்துட்ருக்கோம். க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்றது பகவானோட இடத்துல பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் வாசிச்சிடலாம். யாருக்கும் மங்களாச்சரன் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? பகவானுக்கு ஆஃபர் பண்ண. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஜோதி மாதாஜி ஆஃபர் பண்றீங்களா? ஓகே மாதாஜி. மாதாஜி ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனகசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम् वन्देकं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं चाग्रसादं सगगण रघुनाथान्विदं तं च शिवं साद्वैतं सावधूतं परिसनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण மாதாஜி ஹரி போல். நல்லபடியா நம்ம பகவானுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் ஆஃபர் பண்ணியிருக்கோம். மங்களாச்சரண் அவங்களோட அனுகிரகத்தோட தான் நம்ம பக்திலையும் ப்ராக்ரஸ் ஆக முடியும். அதே மாதிரி ஸ்கிரிப்சர்ஸை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நல்லபடியாக நம்ம பண்ணுவோம். சுபஸ்ரீ மாதாஜி நேற்றுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ணலை, கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகேவா? சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். ஓகே, நம்ம வந்து இப்போ 22 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும் ஆக்சுவலாக. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சேத்திரக்னி விபாக யோகத்தில் சேத்திர அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். களம், அது வந்து இந்த மகா தத்துவா அப்படின்னு சொல்றது, இந்த ஜட உலகங்கள் பகவான் உருவாக்குறதுக்காக கொடுத்த மூலப்பொருட்கள். ஓகேங்களா? பஞ்சபூதங்கள், அப்புறம் அந்த கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், அதுக்கப்புறம் அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்க்கான அந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் மனம், அப்புறம் அகங்காரம், அதுக்கப்புறம் குணங்கள், இதெல்லாம் வந்து இந்த களம் அப்படின்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மாவை பற்றி சொல்லும்போது பகவான் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. எதை தெரிஞ்சுக்கிட்டா அமிர்தம் போல இருக்குமோ அதை நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ ஆத்மான்றது அந்த பரமானந்த நிலை நம்மளுக்கு கொடுக்கறது. நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம் ஆத்ம நிலையில தான். சரீரம் சார்ந்த விஷயத்தில் ஹாப்பியாக இருக்க மாட்டோம், ஆத்மாவில் தான் நம்ம ஹாப்பியாக இருப்போம். சரிங்களா? அப்போ அந்த ஹையர் டேஸ்ட் தெரியும் போது தான் நம்மளுக்கு இந்த லோவர் டேஸ்ட், இந்த சரீரம் சார்ந்த விஷயம்லாம் லோவர் டேஸ்ட், அதெல்லாம் ஒரு ஒரு எதையுமே நம்ம தொடர்ந்து சந்தோஷமாக அனுபவிக்கவே முடியாது. இந்த சரீரம் சார்ந்த விஷயம் ஒரு தொய்வு, அதாவது மாற்றம் வேணும்னு நினைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம வந்து சந்தோஷமாக என்ஜாய், இப்போ ஸ்வீட் சாப்பிட்டுட்டே இருக்கோம்னா திகட்டிடும், அதுக்கப்புறம் ஒரு காரம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்மளை வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு காலம் வரைக்கும் தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஒரு விஷயத்தில், அதுக்கப்புறம் வேற. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த சரீரம் சார்ந்த விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளிக்கரிங் ஹாப்பினஸ்ன்றது கொஞ்ச நேரம் இருக்கும், அவ்வளோதான், நிரந்தரமாக இருக்காது. ஆனால் வந்து நம்ம பரமானந்த நிலை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எட்டர்னல் பிளிஸ்ஃபுல்னஸ். அது அந்த ஒரு நிலை நம்ம அப்போனா ஆத்ம நிலைக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த பரமானந்த நிலையை நம்மளால் உணர முடியும். அதுவும் இல்லாமல் இது வந்து உயர்ந்தது, ஜட சக்தியோட ஆத்மா உயர்ந்தது, ஏன்னா பகவானோட அம்சத்தில் இருக்கிறதுனால. ஸோ அந்த அளவுக்கு ஆத்மாவை பற்றி பகவான் நம்மளுக்கு ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருந்தாங்க. ஏற்கனவே 2.11லேருந்து 30 வரைக்கும் ஆத்ம ஞானத்தை நம்மளுக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சூப்பர் சோல் பற்றியும் பகவான் வந்து நம்மளுக்கு அவங்கள பற்றி ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. அந்த 5 ஸ்லோகமுமே நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, கன்சீவ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து புலன்கள் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். அதாவது அதான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னல, நம்ம வந்து சாப்பிட்றதுன்றது சுவைக்கிறதுன்றது நாக்கு, ஆனால் பகவான் வந்து கண்ணாலேயே சுவைப்பாங்க அப்படின்னு. ஸோ எல்லா இடத்துலையுமே அவங்களோட கண்கள், வாய், கால், கை, அதெல்லாம் வந்து பரிபூர்ணமாக பரவி இருக்கும் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது எப்படி அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா நம்மளோட அந்த சோலோட நேச்சர் அவ்வளோதான், அணுதான் நம்ம, பகவான் விபு. அதனால் அவங்களோட
முழுமையான அந்த சுப்ரிமசியை நம்மளால முழுமையெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறமா அவங்க உள்ளிலையும் இருக்காங்க, புறத்துலையும் இருக்காங்க, தூரத்துலையும் இருக்காங்க, பக்கத்துலையும் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரே நேரத்திலே பகவான் எப்பயுமே 24/7 கோலோகத்துல தான். சரிங்களா? அதாவது முழு நேரமும் அப்படின்றதுக்காக அந்த வார்த்தையை. மற்றபடி கோலோகத்துல வந்து அதில் ஸ்பிரிச்சுவல் டைமு, ஸ்பிரிச்சுவல் சென்சஸ் அந்த மாதிரி வரும். எப்பயுமே அங்கே தான் இருப்பாங்க பகவான் நித்தியமா. ஆனால் அவங்களோட எனர்ஜிஸ் மூலயமா எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்களோட கிரியேஷன் முழுக்க. அதுவும் பார்த்தோம் நம்ம. அப்போ எப்பயுமே கோலோகத்தில் தூரத்தில் இருப்பாங்க. அதே சமயத்தில் கிட்டக்கண்ணுமா நம்மக்கிட்ட இதயத்தில் பரமாத்மாவை எப்போ இருக்காங்க நமக்குள்ளேயே. அது மாதிரி உள்ளேயும் இருக்காங்க, வெளியில இருக்காங்கன்னும் போது உள்ளுக்குள்ளார பகவான் பரமாத்மாவா இருக்காங்க, வெளியில குருவா இருப்பாங்க, பகவானாவே இருப்பாங்க, அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் அவங்களோட சூப்பர் சோல் பற்றின அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அழகாக பகவான் வந்து உபதேசம் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து க்ஷேத்திரிகா அப்புறம் ஞானம் பற்றி பார்த்தோம். பகவான் வந்து எதெல்லாம் ஞானம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது, அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம நல்லபடியாக வளர்த்துக்கணும். முக்கியமாக வந்து பக்தி பண்ணோனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த குவாலிட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட வந்துடும். சரிங்களா? அது ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். இப்போ 22 ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். 21 ஒரு தடவை பார்த்துருவோம். ஏன்னா 21 அன்னைக்கு பார்த்தது. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. சரிங்களா? இந்த இந்த வேர்ல்டுன்றது ரிலேட்டிவ் வேர்ல்டு, பகவானோடது அப்சல்யூட் வேர்ல்டு. சரிங்களா? அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து அப்சல்யூட் வேர்ல்டு, முழுமையானது, எந்த குறைகளும் இல்லாதது. இது வந்து ரிலேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்று ஒன்று நடந்துன்னா அதுக்கு ரிலேட்டடாக இன்னொன்று இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு காரணம்னா அதுக்கு ரிலேட்டடான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு இந்த ஜட உலகத்தில். அப்போ இந்த செயல்களுக்கு விளைவுகளுக்கு இயற்கையே காரணம். கண்டிப்பாக இப்போ ஒரு லிவிங் என்டிட்டி நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம். ஆசைப்பட்ட உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? முக்குணங்களில் ஒரு குணங்களில் நம்ம செயல்படுத்தி அந்த விஷயத்தை நம்ம அடைவோம். ஒன்று தர்மப்படி பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? சுயநலமாக யோசிப்போம் இல்லையா? அடுத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சாவது அதை நம்ம அனுபவிக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இந்த 3 விஷயம்தான் கேட்டகரைஸ் பண்ணிட்டாங்க பகவான் நம்மளுக்கு அழகா பகவத்கீதையில். ஸோ அப்போ அந்த செயல்கள் வந்து 3ஆக இருக்குது அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஒன்று பயஸு, இல்லை ரொம்ப செல்ஃபிஷ் ஆட்டிடியூடு. செல்ஃபிஷ்னா என்னோட விஷயம்லாம் நல்லா நடந்தால் போதும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சாவது அனுபவிக்கிறது. ஸோ அந்த மாதிரி. ஸோ அது எல்லாத்துக்குமே விளைவுகள்ன்றது உண்டு. இப்போ இது யார் வந்து உருவாக்குனது? பகவான். இயற்கை தான் காரணம் இல்லையா? ஆனால் இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு இன்பத் துன்பங்கள்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் வாழ்க்கையில். அதுக்கு யார் காரணம்? இயற்கையா அப்படின்னா இல்லை, அதுக்கு உயிர் வாயு தான் காரணம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கு. இன்னொன்று கேட்போம் நம்ம, பகவான் இந்த உலகத்தை படைச்சாங்களே, ஆனால் ஏன் இங்கே வந்து இந்த முக்குணங்கள்லாம் படைச்சு ஏன் இவ்வளோ சிரமங்கள்லாம் கொடுத்துருக்காங்க? 3 மிசரிஸ், பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ் இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்காங்க நமக்கு? பிறப்பிறப்பு சுழற்சி, சிரமங்கள்லாம் ஏன் அப்படின்னா, இதெல்லாம் இருக்கும்போதே பக்தி பண்ண மாட்டேன்றோம். சரியா? பக்தி பண்ணி பகவானே அடைய மாட்டேன்றோம் கண்டிஷன் சோல்ல. இன்னும் இதெல்லாமும் இல்லாம நம்மளுக்கு இந்த உலகத்தை பகவான் உருவாக்கி இருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்போம்? சுத்தமா கிருஷ்ண பக்தியே நம்மளுக்கு கிருஷ்ண பக்தியா அவ்வளவுதான். வெறும் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லயே வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். அப்ப இந்த மாதிரி துன்பங்கள்ல எதுக்காக? இப்ப குழந்தைங்க வந்து உடம்பு சரியில்லை, மருந்து கொடுக்குறோம். அதுக்கு அது கசப்பு தான். ஆனா அதுக்கு என்ன காரணம்னா அது குணமாகணும். அந்த மாதிரி நம்ம வந்து பியூரிஃபை ஆகணுன்றதுக்காக தான் இந்த 3 குணங்கள், அதுக்கப்புறம் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம வெறும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணி இந்த உலகத்துல தங்கிடுவோம். சுத்தமாக நம்மளுக்கு பகவான் அப்படின்ற அந்த ஒரு இனிமையான உயர்ந்த விஷயமே நம்ம யோசிக்க கூட மாட்டோம். இப்பயே அப்படிதான் இருக்கேன். சரியா? ஸோ அந்த வகையில் அப்போ இன்பத் துன்பங்களுக்கு யார் காரணம் அப்படின்னா உயிர் வழி தான் காரணம். ஏன்னா நம்ம தான் என்ன பண்ணுறோம்? சூஸ் பண்ணுறோம். இந்த ஒரு ஆசைப்படுற விஷயத்த நான் வந்து தர்மப்படி நான் அதை அடையிறேன், இல்லை சுயநலமா அதை எப்படியாவது நான் அடையணும், இல்லையா அதர்மம் பண்ணியாவது அடையணும். இதை யாரு சூஸ் பண்ணுறது? இயற்கையா? இல்லை, நம்ம தான் இல்லையா? அப்போ உயிர் வாழி தான் இன்ப துன்பத்துக்கு காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்போ பகவானே நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்மளுக்கு துன்பம் கொடுக்குறவங்களையும் குறை சொல்லக்கூடாது.
அந்த துன்பம் நமக்கு இன்பம் துன்பம் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தான் அப்படின்றது ரொம்ப தெளிவாக பகவத்கீதையில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு புரிதல் இருந்ததுனாலே நம்மளுக்கு கரெக்டாக அடுத்த முறைக்கு நம்மளால வர முடியும், அடுத்த லெவலுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்பம் துன்பம் என்பது உடலையும் புலன்களையும் வழங்குகிறது, புலன்களால் உண்டாக்கப்படும் இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது அப்படின்னு. அதாவது பிரகிருதி வந்து இன்ப துன்பம் அனுபவிக்கிறதுக்காக உடலையும் புலன்களையும் வழங்குகிறது. முக்குணங்கத்தில் நம்ம செய்யற செயல்களுக்கு அந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக அந்த களம். சரியா? ஆனா புலன்களால் உண்டாக்கப்படும் இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது அப்படின்றது ஜீவாத்மா நம்ம. சரிங்களா? இப்போ பிரகிருதியோட பொசிஷன் என்ன? ஜீவாத்மா தான். ஆனால் அதை டிசைட் பண்ணுறது அதுதான் நம்ம பார்க்குறோம். அப்போ 84 lakh ஸ்பீஷீஸ் இருக்கு. குறிப்பிட்ட ஓர் உடலிலோ அல்லது மற்றதிலோ வாழ விரும்பும் உயிர்வாழின் பல்வேறு புலன்களுக்கு ஏற்ப இவ்வுடல்கள் எழுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம செஞ்ச கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த 84 lakh ஸ்பீஷீஸில் ஏதோ ஒரு ஸ்பீஷீஸாக நம்மளுக்கு சரீரம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால இதில் வேற எதுவுமே காரணம் இல்லை நம்ம படுற கஷ்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும். உயிர்வாழி தனது முந்தைய விருப்பம் மற்றும் செயல்களுக்கு ஏற்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது சபிக்கப்பட்ட சூழ்நிலைகளை பெறுகிறான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதுக்கு ரொம்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதுன்னா கூட நிறைய இருக்கு. இது காந்தாரி அம்மா எந்த தவறுமே செய்யலை இல்லையா அவங்களோட லைஃப்ல. ஆனால் அவங்களுக்கு சிரமங்கள் நிறைய அவங்க பார்த்தாங்க. அவங்களோட 100 பிள்ளைங்கள் கூட இதானாங்க. அப்போ எதனால் அப்படி அப்படின்னு பார்த்தோன்னா எந்த தவறுமே செய்யலை, ரொம்ப சேஸ்ட் ஒய்ஃப் அவங்க, தர்மப்படி தான் இருந்தாங்க, ஆனாலும் சிரமப்பட்டாங்க. அப்போ அது எதனால் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செஞ்ச ஒரு கர்மத்தினால அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு அந்த முன்னாடி நம்ம செயல்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது சபிக்கப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம பெறுறோம். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஹர்ட் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்துட்டு பயஸ் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து அதுலேயும் கிருஷ்ண பக்தியில இருந்தோம் அப்படின்னா ரொம்ப உத்தமம். ஒரு விருப்பங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப அவன் இன்புறவும் துன்புறவோ செய்கிறான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியின் தேர்வே காரணம். அப்போ நம்மளுக்கு லைஃப்ல ஹாப்பினஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம பயஸ் ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? அது இந்த உலகத்தில் இருக்கணும்னு விருப்பப்படும் போது, இல்லை நான் வந்து கிருஷ்ண பக்தியில் இருக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ண பக்தியில் நம்ம என்னதான் பண்ணவே மாட்டோம், இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணவே மாட்டோம் இல்லையா? அது மாதிரி கர்ம பலனும் நம்மளுக்கு அதில் கிடையாது. அப்போ அதில் பண்ணும்போது அது இன்னும் உயர்ந்தது, நம்ம பகவானை அடைய முடியும், திருப்தி பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இது இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியின் தேர்வே காரணம். பயஸ் இம்பயஸ் யாரு செலக்ட் பண்றா? நம்ம தான். செயல்கள்ல நம்ம செய்யற நிறைய செயல்கள். ஸோ அதை பொறுத்து நமக்கு இன்ப துன்பம் வருது அப்படின்றத தெளிவாக அந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ 13.22 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 20. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத்த சத்யோனி சன்மசோ. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றன. இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு அந்த எதனால நம்ம இந்த 84 lakh ஸ்பீஷீஸ்ல நம்ம வரோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? ஜட இயற்கையில உயிர் வாழி நம்மள இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் தானே இருக்கோம். முக்குணங்களால உருவாக்கப்பட்ட பகவானால உருவாக்கப்பட்ட இந்த முக்குணங்கள் உள்ள இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கும். அந்த முக்குணங்களை அனுபவிச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்றோம், வெறும் சாத்வீக குணத்துல மட்டும்தான் நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னா முடியாது இல்லையா? கலந்துதான் இருப்போம். ராஜச குணம் வரும் ஒரு சமயம், தாமச குணம் வரும் ஒரு சமயம், கலந்துதான் இருக்கும். யாருமே வந்து முழுசா சாத்வீக குணம், யாருமே முழுசா வந்து தாமச குணம் அப்படின்னே கிடையாது.
இப்போ துரியோதனன் எடுத்துக்கிட்டா கூட அவங்க வந்து அதர்மம் பண்ணாங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவங்க ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும், அவங்க நண்பனை பொறுத்த வரைக்கும், அவங்களோட பிரதர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவங்க அவங்க சகுனி மாமா கிட்ட அவங்க பயசா தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால ஆம், ஒருத்தவங்க முழுசா அப்படியே தாமசகுணம் ராஜசுகுணம் அப்படின்னு கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆனா அத ஒருத்தவங்களை நம்ம சொல்றோம்ல, இவங்க ஒருத்தவங்க நேச்சர் வச்சு சொல்றோம், இவங்க வந்து நல்லவங்க, இவங்க வந்து கொஞ்சம் ஆம், அவ்வளோ நல்ல கேரக்டர் கிடையாது அப்படிலாம் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? அது எதை பொறுத்துனா இந்த குணத்தை பொறுத்து தான், குணத்தின் அடிப்படையில சொல்றோம் நம்ம பொதுவா. பகவத்கீதை வாசிக்காத முன்னாடி நம்ம அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா நமக்கு குணத்தை வச்சு. அப்ப நம்ம என்ன அப்ப கலந்திருக்கு குணம் அப்படின்றது. முக்குணமும் இருக்கு ஒரு லிவிங் என்டிட்டி. அப்ப இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு நம்ம என்ன பண்றோம்? 3 குணங்களையும் நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு பொறுத்த மாதிரி அனுபவிச்சிருக்கோம். ஆசின் வீரியத்தை பொறுத்த மாதிரி 3rd சாப்டர்ல பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. ஏன் வந்து பலவந்தமா நம்ம வந்து பாபம் பண்றோம், அதாவது லிவிங் என்டிட்டிஸே பாபம் பண்றோம் அப்படின்னு நமக்காகவே கேட்ட கொஸ்டின் அது. அதுக்கு பகவான் சொல்லியிருப்பாங்க, அதுக்கான ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. சிலவங்களுக்கு வந்து நெருப்பு மேல புகை மாதிரி, சிலவங்களுக்கு கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி, இன்னும் ஒரு சிலவங்களுக்கு கருப்பை மூடினார் போல அப்படின்னு. அந்த ஆசின் வீரியத்தை பொறுத்து இந்த முக்குணங்கள்ல நம்ம செயல்களை பண்ணி நம்ம வாழ்க்கையை வாழறோம். வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. கண்டிப்பா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த முக்குணத்துல செய்யறோம். அப்ப ஜட இயற்கையோட லிவிங் என்டிட்டி கண்டிஷன்ட், அதாவது கனெக்டடா இருக்கும். ஓகேவா? இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். அப்ப அந்த குணத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க செயல் செய்ய போது அவங்களுக்கு பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஏற்ப நன்மையும், இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஏத்த மாதிரி தீமையும் அவங்களுக்கு வருது. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பிறவிகள் கிடைக்குது. 84 lakh ஸ்பீஷீஸ்ல ஏதோ ஒரு ஸ்பீஷீஸ்ல அவங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப நல்ல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா சொர்க்கம் போவாங்க. திரும்பி அங்க போயிட்டு அந்த பயஸ் ஆக்டிவிட்டிஸோட பலன்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நார்மலான ஒரு நீட்டான ஒரு பிறவி அவங்களுக்கு கிடைக்கும். அதே வந்து ரொம்ப பாபம் பண்ணிடுறாங்க, ஒரு சபிக்கப்பட்ட விஷயமா பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நரகத்துக்கு போவாங்க. நரகத்துல போய் தண்டனைகளை அனுபவிச்சுட்டு அந்த பாபங்கள்லாம் தொலைஞ்சதுக்கு அப்புறம் லோவர் ஸ்பீஷீஸ்ல இருந்து மறுபடியும் வருவாங்க. சரிங்களா? அந்த பாபத்துக்கு பொறுத்த மாதிரி ரொம்ப பாபமா இருந்தா மரம் செடி கொடியில இருந்து, இல்லையா அனிமல்ஸ் அந்த மாதிரி அவங்களோடது வரும். இவங்க நிருக மகாராஜர் கூட நம்ம வந்துட்டு ஸ்டோரி பார்த்துருப்போம் இல்லையா? அவங்க வந்து பலனை எதிர்பார்த்து செயல்கள் செஞ்சாங்க அப்படின்றதுக்கு. நிருக மகாராஜர் என்ன பண்ணுவாங்க? தானம் தர்மம்லாம் ரொம்ப பண்ணுவாங்க. அவங்க வந்து எல்லாமே பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தான். அதுல ஒண்ணு தெரியாம ஒரே ஒரே பசுவை 2 பிராமணனுக்கு அவங்க தானமா கொடுத்துடுறாங்க. அதுல அவங்க ஒரு தவறு பண்ணிடுறாங்களா? அந்த ஒரு தவறுக்காக அவங்க என்ன பண்றாங்க? ஒரு மரபல்லியா தண்ணி இல்லாத கிணத்துல ஒரு யுகம் முழுக்க இருக்காங்க. திரேதா யுகத்துல இருந்து துவாபர யுகம் கடைசி வரைக்கும் இருக்காங்க. சரியா? ஸோ அப்ப பயஸ் ஆக்டிவிட்டிஸ்லயே தெரியாம, அவங்களோட நாலேஜ்க்கு தெரியாம ஒரே பசு 2 பிராமணனுக்கு தானம் பண்ணதுனால என்னாச்சு? அவங்க வந்து ஒரு ரெப்டைலா பிறந்து ஒரு யுகம் முழுக்க திரேதாயுகத்துலேருந்து துவாபர யுகம் வரை கடைசி வரைக்கும் இருக்கிறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் மறுபடியும் அவங்க என்ன வராங்க? பகவானோட அனுகிரகத்துல ஆசீர்வாதத்துல அவங்க மறுபடியும் முக்தி அடைகிறாங்க அந்த பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு அப்படின்னு. பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்குள்ள பகவானோட அந்த சம்பந்தம் ஏற்பட்டு. ஸோ அதுதான். இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஸோ அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த ஸ்பீஷீஸ் வந்து இந்த சரீரம் வந்து நம்மளோட கர்மாக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஜீவனுக்கும் முக்குணங்களுக்கும் உடல் மாற்றத்திற்கும் உள்ள தொடர்பு. ஜட இயற்கையுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுதல், சிறு சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துதல், சரீரம் சார்ந்த விஷயத்துல ஈடுபடுறது. இன்னொன்று வந்து நமக்கு சுதந்திரம் இருக்கு, நம்ம பயசும் பண்ணலாம் இன்பயசும் பண்ணலாம், நம்மளுக்கு சுதந்திரம் இருக்கு. அதில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? இம்பயஸ் பண்ணிடுறோம். இன்னும் சொல்லப்போனால் பக்தி பண்ணணும் அப்படின்றது இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பக்தி பண்ணுறதை விட்டு இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களை என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த சுதந்திரத்தை நம்ம தவறாக நம்ம பயன்படுத்திடுறோம் அப்படின்றத பார்க்குறோம். ஒருவர் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாத வரை ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலிற்கு மாறும்படி ஆனது ஜட உணர்வு அவனை பலவந்தப்படுத்தும். ஏனெனில் நினைவுக்கு எட்டாத காலம் முதல் அவனிடம் ஜட ஆசைகள் உள்ளன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல பக்தி, பகவானுக்கு பக்தி பண்ணணும்.
சரிங்களா? கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். இது நம்ம ஏற்கனவே 7th சாப்டர்ல 14th ஸ்லோகத்துல பார்த்திருப்போம். தெய்வீம் ஹேஷாம் குணமயி அப்படின்னு. என்னோட இந்த ஜடசக்தி வந்து, அதுவும் தெய்வீகமான ஜடசக்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதை வந்து ஓவர் கம் பண்ணவே முடியாது. சரிங்களா? ஏன்னா நம்ம ஏதோ ஒரு குணத்துல இருந்து ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆக்சுவலா இந்த ஹியூமன் சரீரம் நமக்கு எதுக்காக கொடுத்தாங்க? நல்லபடியா நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையணும். ஆனா அதை பண்ணாம நம்ம என்ன பண்றோம்? மறுபடியும் நிறைய செயல்கள் பண்றோம். அதுவும் கிருஷ்ணா ரிலேட்டட் இல்லாத செயல்களா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாத ரிலேட்டட் செயல்களா. அப்ப அதுக்கு ஒரே ஒரு தவறு, அதுவும் தனக்கு தெரியாம நடந்த ஒரு விஷயம்தான் நிருக மகாராஜர்து. சரிங்களா? ஒரே பசு 2 பிராமணனுக்கு அவங்க, அதுவும் தன்னோட நாலேஜ்ல இல்லாம கொடுத்ததுதான் அது. அதுக்கே அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு லோவர் ஸ்பீஷிஸ் கிடைச்சது. சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? நிறைய நம்ம செயல்கள் பண்றோம். எந்த செயலுக்கு என்ன பலன் நம்மளுக்கு தெரியாது. அப்ப அது வந்து சுமேரு மலை அளவுக்கு நம்மளோட அந்த கர்ம பலன்கள் வந்து இருக்குங்களாம். சரிங்களா? ஸோ அதை வந்து நம்மளால தனிச்சு கடந்து வர முடியுமான்னா முடியாது. அதுதான் சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் முடியாது. என்ன பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க பகவான் அந்த ஸ்லோகத்துல 7.14ல, என்கிட்ட சரணாகதி பண்ணணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பகவான். சரியா? அதுக்கப்புறம் 18.66லயும் எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்கிட்ட மட்டும் சரணாகதி பண்ணு அப்படின்றது. ஸோ அதனால பகவான் கிட்ட நம்ம பக்தி பண்ணாத வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியாது? பிறப்பிறப்பு சுழற்சியை நம்மளால அதுலேருந்து வெளியில வர முடியாது. சரிங்களா? இந்த ஜட இயற்கை நம்மளால தாண்டி வர முடியாது. ஏன்னா கிருஷ்ண பக்தி இல்லாம எந்த செயல் செஞ்சாலும் அது ஒண்ணு சாத்விகனும், ராஜசகுணம், தாமசகுணம். இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல தான் இருக்கும். அந்த 3 குணத்துல எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு பலன் உண்டு. சரிங்களா? அந்த பலன் அனுபவிக்கிறதுக்காக பிறவி. இப்படியே தான் நம்மளுக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, கிருஷ்ண பக்தியில நம்ம ஏன் வரமாட்டேன்றோம்? ஏன் நம்மளால நிலைச்சிருக்க முடியலன்னா, நினைவு கெட்டாத காலம், ஆத்மா அனாதி. அப்ப அந்த அனாதி காலத்திலே நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கிறோம்? நல்ல சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றோம். இல்லையா? ஜட ஆசைகள். அப்ப அது எப்படி இருக்குன்னா, நல்லா வேரூன்றி இருக்கும். நம்ம 15th சாப்டர்ல பார்ப்போம். அரச மரம் அப்படின்றது. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா அப்படியே அந்த கோர் ஆஃப் த ஹார்ட் வரைக்கும் அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இருக்குங்களாம். அதை நம்மளால மீறி வர்றது ரொம்ப சிரமம். முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும். இயல்பா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம குழந்தைங்க மேல அந்த பற்றுதல்னால நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுருவோம். சரிங்களா? அது இயல்பா நடக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அது மாரி டங்குக்கு, நம்மளோட சென்சஸ்க்கு எல்லாத்துக்கும் அது பொருந்தும். ஸோ அது வந்து எட்டாத காலம் முதல் ஜட ஆசைகள் உள்ளன. அதனால தான் ஒரு மனிதனால என்ன பண்ண முடியறதில்ல? கிருஷ்ண உணர்வுல நிலை பெற முடியறதில்ல. நிலை பெற முடியாத வரைக்கும் என்ன பண்ணணும்? இந்த முக்குணங்கள் ஏதோ ஒரு குணங்கள்ல செயல்கள பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்? கர்ம பலனை சேகரிச்சு, அத தொலைக்கிறதுக்காக மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துகிட்டே தான் இருப்போம். ஸோ இதுதான் வந்து அந்த கோர் பாயிண்ட். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கிருஷ்ண பக்திக்கு நம்மள பிராக்டிஸ் பண்ணிக்கணும். இயல்பா வரல நமக்கு. அனன்ய பக்தி வரல. பகவான் வந்து 12.8ல சொன்ன அனன்ய பக்தி வரல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 12.9ல சொன்ன சாதனா பக்தியை நம்ம பண்ணணும். அதுக்கு நம்ம அதுவும் தனியா பண்ண முடியாது. சரிங்களா? அப்ப அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? டிவோட்டீஸோட அசோசியேஷன் வேணும், குரு வேணும், நம்மளுக்கு மந்திரம் எல்லாமே வேணும், கிரந்தம் எல்லாமே, நாலேஜ் வேணும். அதுதான் இப்ப நம்மளுக்கு நல்லபடியா அமோகமா கிடைச்சிருக்கு. சரிங்களா? நல்லபடியா நம்ம இத பயன்படுத்தி இவ்வளவு பெரிய சிரமத்துல நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம். சரிங்களா? பிறப்பிறப்பு சுழற்சின்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுலேருந்து வெளியில வந்தா கிருஷ்ண பக்தி தான் ஒரே ஒரு மார்க்கம். அத நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்றதுக்கு ஏதுவான விஷயம் தான் நம்ம இப்ப இருக்கிற சத்சங். ஓகே. மாதாஜி ஜோதி மாதாஜி 13.23 கிருஷ்ணா. மாதாஜி. भुभक्तश्चानुमन्ता च कर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तः தேகேஸ்மின் புருஷப் பரஹ. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப இந்த சரீரத்துல களத்துல ஒண்ணு ஜீவாத்மா இருக்குன்றத பார்த்தோம் பகவானோட உபதேசத்துல இருந்து. இப்ப பரமாத்மா பகவான் அவங்கள பத்தியே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரியா? இன்னொருத்தவங்களும் இருக்காங்க அப்படின்னு. இருக்காங்க, பகவான் சொல்லியிருக்காங்க. அப்ப இருக்காங்க. நம்ம எத்தனை பேர் அதை நம்ம உணர்றோம்? நம்ம இதுல பகவான் இருக்காங்க நித்தியமா, ஆத்மா கூடயே, ஒரு குழந்தை கூட அம்மா இருக்கிற மாதிரியே அப்படின்ட்டு இல்லையா? சோ அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும் இந்த இடத்துல. மற்றவரும் இருக்கிறார்
அவர் தெய்வீக அனுபவிப்பாளர் பகவான். சரிங்களா? ஜடத்தில் அனுபவிக்கிறவங்க கிடையாது, தெய்வீக நிலையில இருக்கிறவங்க. அவரே இறைவன், பரம உரிமையாளர். சரிங்களா? அவங்க தான் எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர். நம்ம பக்திக்கு வராத வரைக்கும் விட்னஸாக இருப்பாங்க. நம்ம என்னென்னலாம் செயல்கள்லாம் செய்கிறோம் அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி சாங்ஷன் கிடைக்கும். சரியா? நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பகவான் எப்பயுமே அனுமதி வழங்குவாங்க. அப்போ பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்ற நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஜீவனின் செயல்களை மேற்பார்வையிடுகிறார். எப்படி இருக்காங்க? இதயத்தில் விட்னஸாக இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது அன்பின் வெளிப்பாடு. அதை பகவான் கட்டாயப்படுத்தி வர வைக்க மாட்டாங்க. இயல்பாக நம்மளுக்கு வரணும். அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? நம்மளோட டிசைர்லாம் எதில் இருக்குன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. மெட்டீரியல் உலகத்தில் தான் இருக்குது அப்படின்போது அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதான் அப்போ மேற்பார்வையிடுகிறாங்க. ஜீவனின் செயல்களுக்கு அனுமதி தருகிறார். நம்மளுடைய செயல்களுக்கு நம்ம என்ன விருப்பப்படுறோமோ டிசைர், அதான் சொன்னேன் இல்லையா? ஒரு குவீன் ஆகணும் அப்படின்னா ஒரு மனித சமூகத்தில் ஆக முடியலனாலும் ஒரு காக்ரோச்சோ இல்லைன்னா ஒரு ஹனிபீலையோ கொண்டு வர்றது, அந்த மாதிரி. உன்னத எஜமானர், உன்னத அனுபவிப்பாளர், உன்னத உரிமையாளர். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு பீஸ் அப்படின்றது கிடைக்கும்னு 5.29 ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். ஓகே, நினைவில் கொள்ளவும் அவரே சாட்சி. நம்ம எப்பயுமே தனிச்சே கிடையாது. ஆத்மாவை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இன்னொன்று, ஆத்மா கூட பரமாத்மா வேறு இருக்காங்க. அப்போ நம்ம ஆத்ம நிலையில இருந்தால் நம்மளுக்கு பயம்ன்றதே வராது. அதான் பிரகலாத் மகாராஜர்கிட்ட நம்ம பார்க்குறோம். எல்லா டிவோட்டிஸ்டையும் நம்மளால பார்க்க முடியும். சரிங்களா? இந்த நெகட்டிவிட்டியே டிவோட்டிஸ் கிட்ட இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே பகவானோட இந்த ப்ரொடெக்ஷன் அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அவங்க சுப்ரீம் இல்லையா? ஸோ அந்த வகையிலையும் அவங்களால தான் உணர முடியும். பிரகலாத் மகாராஜர் தானே சொன்னாங்க, நான் அந்த இதுல அவங்க ஹிரண்யகசிப்பு கொடுத்த அந்த கஷ்டங்கள்ல இதுல என்னோட உயிர் போகணும் அப்படின்னா அதுதான் உங்களோட விருப்பம் அப்படின்னு நான் ஏத்துக்கிறேன். இல்லை நீங்க பாதுகாக்கிறீங்கன்னா அதுதான் உங்களோட விருப்பம்னு ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி பகவானோட விருப்பம் அப்படின்னும் போது நம்ம பகவான்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு பயம்ன்றது ஏற்படாது. மேற்பார்வையாளராக மற்றும் அனுமதிப்பவர், அவர் நம்மை உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது சிசிடிவி கேமராவில் கண்காணிக்கிற மாதிரின்னு இதில் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம எப்பயுமே தனிச்சு கிடையாது. அதுதான். ஓகே, அடுத்தது 13.24 ஸ்லோகம். ஜோதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணை சக சர்வதா வர்த்தமானோபி நஜ பூயோபி ஜாயதே. மொழிபெயர்ப்பு: ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ ஞான சக்ஷுக்கு நம்ம வரோம். ஏன்னா க்ஷேத்ரஜ்ஞ, அப்புறம் பிரகிருதி, புருஷ, அதுக்கப்புறம் ஞானம், ஞேயம் அப்படின்னு பார்த்தோமா 6 கொஸ்டின் அர்ஜுனன்ல. இப்போ ஞேயம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இந்த ஸ்லோகத்தில். ஜட இயற்கை, களம், உயிர்வாழி, அதுக்கப்புறம் குணங்களுடனான சம்பந்தம், இந்த உறவை யார் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த தத்துவம் இது ஒரு மிகப்பெரிய தத்துவம். சரிங்களா? இதை தான் பார்த்தோம். நிறைய ரிஷிகள் முனிவர்கள்லாம் இந்த தத்துவத்தை நிறைய ஆய்வு செஞ்சு நிறைய அவங்க கமெண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக முக்தி அடைகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பகவானோட உபதேசத்தில். ஸோ ஜட இயற்கையோட நேச்சர் என்ன, உயிர்வாழியோட நிலை பொசிஷன் என்ன, குணங்கள் எப்படி நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது, நம்ம எப்படி கண்டிஷன்டு சொல்ல இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு அதுலேருந்து எப்படி வெளியில் வருது, ப்ராப்ளம் என்ன தெரிஞ்சால் அது வெளியில் வர்றதுன்றது நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்போ அதில் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. ஸோ இந்த நிலையை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம முக்தி அடைகிறோம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அவனோட தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, தற்போதைய நிலை அதாவது ரஜகுணத்தில் இருந்தாலும் தமோ குணத்தில் இருந்தாலும் சரிங்களா, எந்த நிலையில் இருந்தாலும் அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பக்தி பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு பயஸ் ஆக்டிவிட்டிஸ் உள்ளவங்க தான் பக்தி பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல உள்ளவங்களும் பக்தி பண்ணலாம். சரிங்களா? பகவான் பக்திக்கு எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல நம்மளுக்கு கிரைட்டீரியா, இப்படி இருந்தாதான் பக்திக்கு நீ வரலாம்
எப்படி இருந்தாலும் சரி பக்தி பண்ணணும் அப்படின்றதுல மட்டும் நம்ம ஸ்திரமா ஃபோக்கஸ்டா இருந்துட்டோம் அப்படின்னா பகவான் ஏத்துப்பாங்க. சரிங்களா? அதான் 9th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். இப்பயும் தற்போதைய நிலை எவ்வாறாக இருந்தாலும் சரி, இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் கூட பார்க்கலாம். எந்த தமோ குணத்துல இருந்து பக்தியில வந்ததுக்கு. சரிங்களா? நெறைய இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, வால்மீகியோட பாஸ்ட் டென்ஸ் கூட நம்ம பார்க்கலாம். வால்மீகி முனியோடது. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஹண்டரா இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு ரத்னாகர்னு அவங்களோட பேரு. அவங்க ஹண்டரா இருப்பாங்க. ஹண்டரா இருந்து நெறைய அ அந்த அதுக்கப்புறம் வழிப்போக்கர்கள்கிட்ட இருந்து இந்த இது செல்வம் அதெல்லாமே எடுக்கிறது. அவங்களோட உடைமைகள்லாம் எடுக்கிறது. இப்படிதான் அவங்களோட லைஃப் இருந்தது. அப்ப நாரத முனிவர் வருவாங்க அங்க. சரிங்களா? நாரதர் வந்தாலே அங்க பக்தி நிச்சயம். ஏன்னா, அவங்க வந்து பகவானோட இன்கார்னேஷன். அ பவர் ஆஃப் அட்டானமி என்னன்னா பக்தி எல்லாருக்கும் குடுக்கறதுன்றது தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில நாரதர் அங்க வராங்க. சக்தி ஆவேஷ அவதாரம். அங்க வந்த உடனே ரத்னாகர்ட்ட கேட்குறாங்க. "என்ன பண்ணிட்டு இருக்க? வ வேட்டையாடுற, அப்புறம் எல்லார்ட்டேருந்தும் பொருள்லாம் வந்து எடுக்குற, இதெல்லாம் பாபமான செயலாச்சே." உடனே இவங்க சொல்லுவாங்க, ரத்னாகர் சொல்லுவாங்க, "இதெல்லாம் நான் ஒண்ணும் எனக்காக செய்யல. என்னோட ஃபேமிலிக்காக செய்றேன்." அப்படின்னுவாங்க. "சரி, நீ உன்னோட ஃபேமிலிக்காக இருந்தா சரி, உன் ஃபேமிலில போய் கேட்டு வா. இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஒத்துக்கிறாங்களா?" அப்படின்ட்டு. பாபத்துல பங்கெடுத்துக்கிறாங்களான்னு. உடனே ரத்னாகரும் போவாங்க. போயிட்டு அவங்க ஒய்ஃப்ட்ட, குழந்தைகிட்ட, பேரண்ட்ஸ் கிட்டலாம் கேட்பாங்க. இந்த மாரி என்னோட பாபத்துல பங்கெடுத்துக்கிறீங்களா? ஏன்னா நான் பாவம் பண்ணி தான் ஃபேமிலி மெயின்டெயின் பண்றேன்னு. உடனே அவங்களாம் நோ சொல்லிடுவாங்க. சரியா? அப்ப இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். இவ்வளோ நாள் நம்ம வந்து ஃபேமிலிக்காக இதெல்லாம் பண்ணோமே அப்படின்ட்டு. மறுபடியும் வந்து காட்டுக்குள்ளார போவாங்க. நாரதர் அங்க வருவாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னோனே, இந்த மாரி பாபத்துல யாரும் பங்கெடுத்துக்கல அப்படின்னு. ஈவன் நம்ப ரொம்ப உயிரா நினைக்கிறோமா? சரீரத்தையும், சரீரம் சார்ந்த விஷயத்தையும் யாருமே நம்மளோட கஷ்டத்த எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? நம்மளோட பாபத்தையோ, நம்மளோட கஷ்டத்தையோ யாரும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா குரு இருக்காங்க இல்லையா? பானஃபைட் பரம்பரால ஒன்ஸ் நம்ம இனிஷியேஷன் வாங்குறோம் பாருங்க. அந்த நேரத்துல நம்மளோட அனைத்து சுமேரு மலை அளவுக்கு நம்மளோட பாபங்கள் இருக்குன்னு நம்ம இப்ப பார்த்தோம். ம். சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா நெறைய பிறவிகள், நெறைய ப பயஸ் இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ். அதுல பாவங்கள குரு வந்து இனிஷியேஷன் சமயத்துல எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து கிருஷ்ண பக்தியில நிலையா இருந்து பக்தி பண்ணி பகவான அடையணும். ஏன்னா குரு வந்து வாக்கு குடுப்பாங்க. இந்த சோல நான் வந்து பகவான்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு. அது மாரி நம்பளும் குரு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ ஃபாலோ பண்ணணும்னு நம்பளும் வாவு எடுத்துப்போம். ஆனா பாபத்த எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுதான். இங்க வந்து வால்மீகியோட இதுல பார்க்கலன்னா, ரத்னாகர் கேட்டப்போ யாரும் எடுத்துக்கல. சரிங்களா? அது எதுக்குன்னா, அதான் அந்த குருவோட பொசிஷன் என்ன? அந்த மாரி ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்லாம் நம்மளுக்கு லைஃப்ல கிடைக்கிறதுன்றது ரொம்ப வந்துட்டு சுக்ருதி. சரிங்களா? அதுதான் பானஃபைட் பரம்பரையில வர குருமார்கள் எல்லாருமே அப்படிதான். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, சரி இப்ப என்ன பண்ணலாம்? என்ன பண்ணணும்? அப்படின்றப்ப, நாரதர் சொல்லுவாங்க, "இங்க மரத்தடியில உட்காந்து மரா மரா சொல்லு" அப்படின்னுவாங்க. ஏன்னா, ஆ சுத்தமா காட் கான்ஷியஸ்னஸே இல்லாத ஒரு வாழ்க்கை தானே! தமோ குணத்தின் வாழ்க்கை தானே! ஹண்டரு, வழிப்போக்கன் இதெல்லாம். அப்போ அத வழிப்போக்கர்கள் கிட்டேருந்து மணி எடுக்கிறது இதெல்லாம். அது ஒரு தமோ குணத்தின் வாழ்க்கை. சரி அப்போ வந்துட்டு போயிட்டு, "ராமா சொல்லு" அப்படின்லாம் சொன்னா, அவங்களுக்கு அது அவ்வளோ உச்சரிப்பு ஸ்திரமா இருக்காது. அப்ப இவங்க காட்டுல இருந்ததுனால "மரா சொல்லு" அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மரத்தடியில உட்காந்து மரா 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 மராமன்னு அந்த மராவே ராமாவா வந்து வந்துருது. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க நெறைய ஒரு 18,000 இயர்ஸ்ன்னு நெனைக்கிறேன். அந்த மாரி அவங்க தவம் பண்றாங்க. மேல வந்து அப்படியே எறும்பு புத்து வந்துரும். அதுக்கப்புறம் ஆ அதுலேருந்து அவங்க வெளில வரும்போது ஒரு பியூரிஃபைடு சோலா வால்மீகியா வந்து அவங்க வந்து ராமாயணம் எழுதுறாங்க அப்படின்னு. அதே பிறவில தான். சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மந்திரம் என்ன பண்ணிருக்கு? பியூரிஃபை பண்ணிருக்கு. எப்படி பண்ணியிருக்காங்க அந்த மந்திரத்த? ஃபோக்கஸ்டா தவம் பண்ணியிருக்காங்க. எப்படி? எறும்பு புத்து மேல கட்டுனது கூட தெரியாத அளவுக்கு. எறும்பு புத்துக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல வால்மீகான்னு பேரு. அதனால தான் அவங்களுக்கு வால்மீகின்னு பேரு. அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா மந்திரத்த சொன்னா, என்ன ஆயிருக்கு அவங்களுக்கு அவ்ளோ அந்த மந்திரத்தோட பலன்ல பியூரிஃபிகேஷன். சரிங்களா? ஒரு ச தமோ குணத்திலேருந்து சுத்த சத்துவ குணத்துக்கே மந்திரம் அவங்கள கொண்டு வந்திருக்குன்றத பார்க்குறோம். இன்னொன்னு நம்ம என்ன லெசன் லேர்ன் பண்றோம்னா, அவங்க வந்து குரு சொன்னத அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இந்த மரத்தடியில உட்காந்து மரா சொல்லு. ஏன் சொல்லணும்? எவ்வளோ நாளைக்கு சொல்லணும்? எதுவுமே கேட்கல. எத்தனை வருஷம் சொல்லணும்? எதுவுமே கேட்கல. உட்கார்ந்தது தான், மந்திரத்த சொன்னது தான். அந்த மாரி குரு என்ன சொல்றாங்களோ, அத அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணி மந்திரத்த உச்சரிச்சோம் அப்படின்னாலே, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ப
சுத்த சத்துவகுணத்துக்கு வந்து நம்ம லிபரேட் ஆக முடியும், அதாவது டிவோட்டியாக வர முடியும். சரிங்களா? ஸோ இந்த 2 லைஃப் லெசன் நம்மளுக்கு அதில் வருது. ஸோ இதை ஏன் நான் இங்கே சொன்னேன் அப்படின்னா, எந்த ஒரு நிலையில இருந்தாலும் தற்போதைய நிலையில நம்ம வந்து இந்த தத்துவம்லாம் நல்லபடியா, எதனால நம்ம இங்க கண்டிஷன் சோலா இருக்கோம், நம்மளோட பொசிஷன் என்னன்னா சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்றது, இந்த ஜட இயற்கையோட நேச்சரு, பகவானோட பொசிஷன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம வந்து மறுபடியும் பிறவின்றது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பக்தியில நல்லபடியா இருப்போன்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஏற்படும். பின்பற்றுவது ஒருவர் அடைவதால் பிரகிருதி புருஷ குண நிச்சயமாக முக்தி அடைகிறார் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கலாம். அவன் மீண்டும் இங்கே பிரிவெடுக்க போவதில்லை. இதெல்லாம் அப்படியே ரிப்பீட்டடா தான் வருது. ஸோ நம்ம ஸ்லோகம் பார்க்கலாம். மாதாஜி ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா ஜோதி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஸ்லோகம் 25. ம். ஞானேன ஆத்மனி பஸ்யந்தி கேஜித் ஆத்மனம் ஆத்மனா அன்யே சாங்கியேன யோகேன கர்மயோகேன சாபரே. மொழிபெயர்ப்பு: தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நம்ம பகவான் இதயத்துல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படி அதை உணர முடியும் அப்படின்னா, சிலவங்க வந்து தியானம் அஷ்டாங்க யோக முறைப்படி, சிலர் வந்து ஞான யோகத்தின் முறைப்படி, சிலவங்க வந்து நிஷ்காம கர்ம யோகத்தின் முறைப்படி. நம்ம இப்ப இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா பகவத்கீதையில. ஸோ இந்த முறையில அவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை உணர முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 26 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்யேத்வேவம் அஜானந்தக ஸ்ருத்வான்யேப்ய உபாசதே தேவி ஜாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாக. மொழிபெயர்ப்பு: வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ இந்த 3 ப்ராசஸ் இருக்கு இல்லையா, கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம். இதன் மூலியமா அவங்க என்ன பண்ண முடியும், பகவானை உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். சரி, ஆன்மீக ஞானம் இதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வேணும். கர்மானா என்ன, அதுல விகர்மா கர்ம கர்மா, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், ஞானம்னா நிறைய நிறைய அதுக்கு பிலாசபிலாம் தெரிஞ்சிருக்கணும். அஷ்டாங்க யோகம்னா அந்த 8 அங்கங்களை கொண்டு தவம் பண்ணணும். இதெல்லாம் நிறைய கொஞ்சம் நம்ம இது பண்ணணும், மெனக்கிடணும் இல்லைங்களா? இப்ப ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் வந்துட்டு பேசிக்கா இல்லை அப்படின்னும் போது என்ன பண்ண முடியும், எப்படி நம்ம இதயத்தில் இருக்கிற பரமாத்மா உணர முடியும் அப்படின்னா, பிறரிடமிருந்து முழுமுதல் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில். ஸோ ஆரம்பம் இதுதான், நம்ம வந்து கேட்கணும் நிறைய. நான் எப்பயும் ஒரு விஷயம் இதுதான் சொல்லுவேன், என்னன்னா ரோட்ல போறவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இல்லைங்களா? அவங்கள பத்தி ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாது. அவங்க பேரு, அவங்க குணம், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது எதுவும் தெரியாது. ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவங்கள பத்தி எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது இதெல்லாம் தெரியும் இல்லையா? எதனால அப்படின்னா, நம்மளுக்கு அந்த உறவு இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவானை பத்தி நம்ம கேட்க கேட்க தான், அவங்களோட நாம ரூப குணநிலையில கேட்கும்போது தான் அவங்களுக்கு நமக்கு எவ்வளவு உயர்ந்த இனிமையான உறவு இருக்கு அப்படின்றத நம்மளால உணர முடியும். பக்தி நல்லபடியா நம்மளால பண்ண முடியும். சரிங்களா? அதனால நிறைய கேட்கணும். அது அது யார்கிட்ட இருந்து, மானபேட் பரம்பராலேருந்து வர டிவோட்டிஸ் கிட்ட இருந்து. சரிங்களா? அவங்க தான் கரெக்டா கைட் பண்ணுவாங்க, குரு கிட்ட இருந்து. ஸோ அது மாதிரி நல்லா கேட்கணும். யாருக்கு? ஆன்மீகத்துல வேற எந்த அஷ்டாங்க யோகம், கர்ம யோகம், ஞான யோகம்லாம் தெரியல, ஒரு நார்மலான ஒரு லிவிங் என்டிட்டியா இருக்கும். அப்ப கேட்கணும் நிறையா. சரிங்களா? அதிகாரிகள் மீது கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் அவர்களும் பிறப்பு இறப்பினை வழியினை கடந்து செல்கின்றனர். ஸோ அப்படியும் நம்ம என்ன பண்ண முடியும், கேட்கறதுனாலையும் நம்ம பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸை நம்ம கடந்து போக முடியும் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கபிலரும் தேவகுத்தி அம்மாவோடதும் வருது. தேவகுத்தி அம்மாவோட லைஃப்லாம் வந்து தவிர கண்ட்ரோல் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் அதில் பார்க்கும்போது அவசியம் நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு அதாவது மனுவோட பொண்ணு. ஆனால் வந்து க கர்தம முனி அவங்கள வந்து மேரேஜ் பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ டெடிக்கேட்டடாக சேவை பண்ணுவாங்க.
அவங்க வந்து மேரேஜ் பண்ணி வந்ததுக்கும் அதுக்கப்புறம் கர்தமமணி அவங்கள பார்க்கறதுக்கும் அடையாளமே தெரியாது. அந்த அளவு டெடிக்கேட்டடாக அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு சேவை பண்ணுவாங்க. அதை பார்த்து கர்தமமணியை ரொம்ப இது ஹாப்பி ஆகி அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டப்ப இந்த மாதிரி ஃபேமிலி லைஃப்பை ரன் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கர்தமமணி தன்னோட மிஸ்டேக் பண்ணனால சொர்க்கத்தில் உள்ளவங்கலாம் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆசைப்படுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி அவங்க நல்லபடியாக ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. ஆனால் கர்தமமுனியோட லைஃப்பை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா அவங்க வந்து இந்த எல்லா விஷயத்தையுமே வந்து கிரியேஷனில் ஒரு பங்களிப்பாக தான் பண்ணுவாங்க தவிர அட்டாச்மெண்ட்டோட பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? அப்படியே அவங்க வந்துட்டு கரெக்டாக அந்த ஃபேமிலி லைஃப்லாம் ரன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 6 குழந்தைங்க 9 பெண் குழந்தைங்க பிறப்பாங்க எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. 9 ரிஷிகளுக்கு அவங்க மேரேஜ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சன்னு, அதாவது பகவான் வந்து அவங்களுக்கு பிறப்பாங்கன்னு உண்டு. அப்போ அதுக்கான அமைப்பு வந்து கபிலர் வந்து அவங்களுக்கு வருவாங்க. வந்தோடனே கர்தமமுனி வந்து டக்குன்னு ரினௌன்ஸ் ஆகி சன்னியாசத்துக்கு போயிடுவாங்க. தேவர்களும் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அவங்களோட லைஃப் இருக்கும். அந்த அந்த வாழற இடம்ல வந்து சொர்க்கத்தை விட ரொம்ப அப்புலன்ஸ் நிறைஞ்சதா. ஆனா தன்னோட அந்த பங்களிப்பு கிரியேஷன்ல எவ்வளவோ அவ்வளவுதான். அதுக்கு மேல கபிலர் பிறந்த உடனே, அதாவது அட்வென்ட் ஆன உடனே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, சன்னியாசம் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தேவகூதி அம்மாவுக்கு தோணும், இவ்வளோ நாள் நான் வாழ்ந்தேன், பெண்கள்லாம் வந்து பிறந்தாங்க, என்னோட கணவர்கிட்டயே நான் நல்லபடியா நான் வந்து நாலேஜ் கெயின் பண்ணி நான் வந்து சரியா பாத்துல வந்திருக்கணும். ஆனா எனக்கு நீ இப்போ வந்து கைடன்ஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிள்ளை கிட்ட, பகவானோட அம்சம் கபிலர், சாங்கிய பிலாசபி வந்து கொடுப்பாங்க தேவகூதி அம்மாவுக்கு. அவ்வளோ அழகா வந்துட்டு கொடுப்பாங்க. அப்போ ஒரு பேசிக்கா ஒரு ஹோம்லி இதை வந்துட்டு லீட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்றாங்க, கபிலர்ட்ட இருந்து கேட்கிற அந்த ஒரு நிலையிலேயே அவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா சரீரம் வேறு ஆத்மா வேறுன்றது தெரிஞ்சு அந்த ஆத்ம நிலையில பக்தி பண்ணணுன்றது நல்லபடியா தெரிஞ்சு அவங்க அதே மாதிரியே பக்தி பண்ணி அவங்க பகவானை அடையிறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்ப கேட்பதன் மூலியமாக நம்ம என்ன பண்றோம், நம்ம பகவானை அடையிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸ்லைட் மாத்திட்டேனோ? ஓகே, இங்க இருக்கு. பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, வேற யாரும் வாசிக்க இருப்பாருங்க? ஜோதி மாதாஜி, ஹரிபோல் மாதாஜி, ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க இருப்பாருக்கா? பாக்கியவதி மாதாஜி ரொம்ப நாளா வாசிக்கலையே, இருக்காங்களா? நான் கூட கேட்டேன். வாசிக்கிறீங்களா? ஹரே நாகராஜ். सञ्जायते किञ्चित् त्वं सदा परसङ्गं क्षेत्रक्षेत्रं न संयोगात् तद्विद्धि பரதர்ஷப. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவையன என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். அது ஓகே மாதாஜி, அதேதான் திரும்பி வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஹரிபோல். சோ இப்ப மறுபடியும் பகவான் வந்து சொல்றாங்க, அசையாதவை. ஓகே, அசைவன அசையாதவை அப்படின்னு, அதாவது சித்து அச்சித்து எல்லாம். சரிங்களா? என்னெல்லாம் நம்ம இந்த உலகத்துல பாக்குறோமோ, சரிங்களா, அவை எல்லாமே என்னவா இருக்கும், ஒண்ணு களம், இன்னொன்னு களத்தை அறிபவன். சரிங்களா? அதாவது கஷேத்திர கஷேத்திரஜ், இது ரெண்டு தான், இந்த ரெண்டோட கலவை தான் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த உலகத்துல நம்ம என்ன பார்த்தாலும் இந்த ரெண்டுல ஒண்ணுல வந்துரும். ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு களம், பிரகிருதி அப்படின்ற அளவுல இருக்கு. 28 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. समं सर्वेषु भूतेषु निष्ठं परमेश्वरं विनश्यद्दं யபஷ்யதி ஷபஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையிலே காண்பவனாவான், உண்மையில் காண்பவனாவான். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. ஒரு நிமிஷம் டிவோட்டிஸ், இதை வந்துடுறேன்.
ஹரே கிருஷ்ணா. சாரி, ஒரு ஒரு 2 நிமிஷம் இதாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும். ஸோ இதுதான் அந்த ஞான சக்ஷு அப்படின்றது. சரிங்களா? இதுல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ யார் ஒருத்தவங்க இந்த நாலேஜை நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்களோ, க்ஷேத்ர க்ஷேத்ரஜன் இது எல்லாத்தையும், அதோட அந்த பாண்டிங், சரிங்களா? அப்போ அவங்களோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். ஸோ நமக்கு இந்த ஒரு ரியலைசேஷன் ஏற்படணும். நம்ம வந்து யாரை பார்த்தாலும் நமக்கு உள்ளுக்குள்ளார உள்ள ஆத்மா தெரியணும். கூடவே யார் இருக்கா? பகவான் சொல்லிட்டாங்க, எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவா நான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ கூடவே பரமாத்மாவே நம்மளால பார்க்க முடியணும் நம்மளை சுற்றி. அது வந்து வெறும் ஹியூமன்ல மட்டும்தான் இல்லை, எந்த லிவிங் என்டிட்டி நம்ம பார்த்தாலும். சரியா? அது மாதிரி களம் ஆத்மா இல்லாம இந்த களம் பார்த்தாலுமே இதுவுமே பகவானோட உருவாக்கம் தான். சரிங்களா? அதனால தான் அந்த காலத்துல எல்லாத்தையுமே வேல்யூ பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே பகவானோட சம்பந்தத்துல இருக்குன்னு. அப்ப நம்ம எப்படி அந்த பார்வை எப்படி இருக்கும் இந்த பிலாசபி தெரிஞ்சதுக்கு அப்புறம்? சரீரத்துக்குள்ளார ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உடல் வந்து அழியக்கூடியது, ஆனா ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவதில்லை. சரீரம் மாறும். சரிங்களா? அது வந்து பீகாக்கா வரும், இந்த இதுல பார்க்குறோம் பாருங்க, பீகாக்கா இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு டைகரா இருக்கும். அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ளார உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் என்றும் அழிவடைகிறதும் இல்லை, மாற்றத்திலையும் உட்படுறதில்லை. சரிங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா நம்ம வந்து இந்த டியூவாலிட்டிஸ்க்கு வரமாட்டோம். சரிங்களா? அதுதான் பிடிக்கும் பிடிக்காது, நண்பன் விரோதி, இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வராது. இது என்னோட ஃபேமிலி, இது மற்றவங்களது, நம்ம எல்லாருமே கிருஷ்ணா ஃபேமிலி அப்படின்ற மாதிரி நமக்கு புரிதல் ஏற்படும். சரிங்களா? எல்லாருமே கிருஷ்ணாவோட டிவோட்டிஸ் தான், எல்லாருக்கிட்டையும் கிருஷ்ணா இருக்காங்க. இந்த சரீரம்ன்றது வெறும் ஒரு மாற்றத்துக்கு உட்படுற ஒரு விஷயம், அது வெஹிக்கிள். சரியா? நமக்கு ஜீவாத்மா டிராவல் பண்ணுறதுக்கு, அதுதான். ஸோ இந்த ஒரு புரிதலோட நம்ம இருக்கணும் அப்படின்றது. பாக்கியவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மேம். சமம் பஷ்யன்கி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹி நஹி நஸ்த்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஸோ எல்லா இடத்துலையும் எல்லா உயிர்வாழிகளும் சமமா நம்ம பரமாத்மா வந்து இருக்கிறது. சரியா? பரமாத்மா எல்லா இடங்களிலும், அதாவது சித்து எல்லாத்துலேயும் பகவான் வந்து ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதுவும் இப்போ 13th ஸ்லோகத்தில் பரமாத்மாவை பற்றி பார்க்கறதுல நம்ம பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்க. அதே மாதிரி 10th சாப்டர்ல நம்ம பார்த்துருக்குறோம். பகவான் இல்லாத இடமே கிடையாது, எல்லா உயிர்வாழிலும் சமமாக விட்டிருப்பதை காண்கிறோம். பாரபட்சம்லாம் கிடையாது. நான் வந்து டாகோட இதில் வந்துட்டு நான் வந்து சரீரத்தில் நான் பரமாத்மா இருக்க மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. சரியா? எல்லா உயிர்வாழிலும் பாரபட்சம்லாம் கிடையாது, எப்பயுமே சமம் தான். சரியா? எல்லாருமே ஆத்மா பகவானுக்கு சமம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரியா? அப்படி நம்ம வந்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. நம்ம யாரையுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ண மாட்டோம், டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். எல்லாரையுமே வேல்யூ பண்ணுவோம், எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், நம்மளையும் நம்ம வந்துட்டு ஆத்ம நிலையில உணர்வோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் அந்த புரிதல். இந்த ஸ்லோகம், இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகம்லாம் யார் ஒருத்தவங்க இந்த விஷயங்கள்லாம், இப்போ அர்ஜுனன் கேட்ட கொஸ்டின்ஸ் இருந்து இல்லையா, இந்த ஃபிலாசபி யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட புரிதல் வந்து இந்த நிலையில் இருக்கும். நம்ம யாரை பார்த்தாலும் அது உள்ளார சோல் இருக்கிறது தெரியணும், சூப்பர் சோல் இருக்கிறது தெரியணும். அதுக்கப்புறம் சரீரத்துலேயும் பகவானோட இது இருக்கு, எனர்ஜி இருக்குன்றது தெரியணும். எல்லாரையுமே நம்ம வேல்யூ பண்ணணும், யாரையும் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இந்த நிலையில நம்மளோட அந்த புரிதல் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்தது 30th ஸ்லோகம். பாக்கியவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. பிரகிருத்
प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तदात्मानम् அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். ஹரே ஹரே கிருஷ்ணா. இதுதான் அந்த ஞேயம், ஞான சக்ஷு. சரியா? என்ன இப்போ இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரீரம் தான் செய்யுது, ஆத்மா எதையும் செய்யறது இல்ல. சரியா? நம்ம இப்ப நமக்கு பிடிச்ச ஒரு டிஷ் இருக்கு, சரிங்களா? அது புலனின்ப பொருள். பார்த்த உடனே நம்மளுக்கு அது என்ன பண்ணணும்னு தோணும், சுவைக்கணும்னு தோணும். அப்ப மனம் டிசையர், சாப்பிடணும்னு ஆசைப்படுது. ஃபர்ஸ்ட் மனம் தான். சரியா? அதுக்கப்புறம் புத்தி என்ன பண்ணும், அது என்ன பண்ணா சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணும். அதுக்கப்புறம் புலன்கள் அது என்ன பண்ணும், அனுபவிக்கும். சரிங்களா? ஸோ இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஆத்மா வந்திருக்கானா? இல்லை, ஆத்மா வரல. சரியா? அது மாதிரி அது சாப்பிட்றதுனால ஆத்மாவுக்கு எனர்ஜி கிடைக்க போகுதா? அதுவும் கிடையாது. ஆத்மாவை போய் சென்றடையுதா? அதுவும் கிடையாது. சரீரத்துக்கு தான். நம்ம சாப்பிட்ற விஷயம் சரீரத்தோட முடிஞ்சிருது. அப்போ இந்த ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி எல்லாமே இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துல எதுலையுமே ஆத்மா ஈடுபடுறது கிடையாது. ஆத்மா எப்பயுமே தனிச்சிருக்கும். சரிங்களா? ஆத்மா நித்தியமானது. பகவானுக்கு பக்தியில அதுக்கு என்ன இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அவ்வளவுதான், பரமானந்தம். மற்றபடி இந்த சரீரம் சார்ந்த விஷயம் எல்லாம் சரீரத்துக்கு மட்டும்தான். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லாம் செய்யுது. மனம் ஆசைப்பட்டுச்சா? அது சரீரத்துல தான் இருக்கு, சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கு. அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் அதுக்கு ஹெல்ப் பண்ணுதா? அது எங்க இருக்கு, சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்ந்து எது என்ஜாய் பண்ணுது, புலன்கள் இந்த கிராஸ் பாடியில இருக்கு. அப்ப இது எல்லாமே என்னதான் இருக்கு, சரீரத்துல தான் இருக்கு. அப்ப சரீரம் தான் எல்லா செயல்களும் செய்கின்றன என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை. ஆத்மா ஆசைப்பட்டுச்சா? இல்ல, மனம்தான் ஆசைப்பட்டுச்சு. இல்லையா? ஆத்மா எதையும் செய்யறது இல்லை. அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் மத்தது 31 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. ஓகே மாதாஜி. யதா பூதப்ருதக் பாவம் ஏகஸ்தம் அனுபஷ்யதி ததயேவ ஜ விஸ்தாரம் பிரக்ம சம்பத்யதே ததா. அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மம் உணர்வை அடைகின்றான். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது, அந்த பார்வை எப்படி இருக்கணும், இந்த ஃபிலாசபி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஞான யோகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன இருக்கணும் அப்படின்னா, அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி, இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, எதை வச்சு, சரீரத்தை வச்சு தானே, அவங்களுக்கு குணத்தை வச்சு தானே. குணம் சரீரம் எல்லாமே ஜட இயற்கை தானே. அதை வச்சு நம்ம என்ன பண்றோம், டிஸ்கிரிமினேட் பண்றோம், டியூவாலிட்டிஸ் கொண்டு வரோம் இல்லையா? அது மாதிரி சாப்பிட்ற பதார்த்தத்துலேருந்து எல்லாத்துலேயும் நம்ம டிஸ்கிரிமினேட் பண்றோம் அந்த டியூவாலிட்டிஸோட. ஸோ இது எல்லாமே பல்வேறு ஜடங்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி, அதே மாதிரி இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, உயர்ந்த கிரியேச்சர், தாழ்ந்த கிரியேச்சர், ஒரு எறும்பு தானே அப்படின்றது, பிரம்மா அப்படின்றது, அப்படிலாம் இல்லாம என்ன பண்றோம், நம்ம எல்லாருமே உயிர் வாழிய நம்ம அதுக்காக தேவர்களுக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு இல்லை, அவங்கள ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனா பிரம்மாலேருந்து ஆண்ட் வரைக்கும் எல்லாமே இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சூழல் இருக்கிற ஜீவாத்மாக்கள் அப்படின்றது. சோல் உயர்ந்தது, சோல் கூட பரமாத்மா இருக்காங்க அப்படின்றதுல உயர்ந்த நிலையில நம்ம பார்க்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? அதை விட்டு அந்த சரீரத்தை பார்க்கறத நிறுத்திடணும். ஏன்னா அது வேற வேற, எலிஃபெண்ட்டுக்கு வேற இருக்கும், டைகருக்கு வேற இருக்கும், இந்த மாதிரி நிறைய ரெப்டைல்ஸ்க்குலாம் வேற இருக்கும். ஸோ அதை பார்க்கறத நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள உள்ள ஆத்மா பரமாத்மாவை பார்க்கணும். உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பரவியுள்ளனர் என்பதை எப்பொழுது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். ஆத்ம நிலையில் நம்மளும் இருக்கோம், ஆத்மாவை தான் பார்ப்போம், ஆத்மாவையும் பரமாத்மாவையும் தான் பார்ப்போமே தவிர சரீரத்தை பார்க்க மாட்டோம். சரிங்களா? அதுதான். மத்தது 32 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. அநாதித்வா நிர்குணத்வாத்
பரமாத்மாயம் அவ்யயக சரீரஸ்தோபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதுவும் இந்த ஞான சக்ஷுல தான் வருது. சரிங்களா, நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, ஸ்பிரிட், பகவானோட அம்சம், தெய்வீகமான நித்தியமானது. சரிங்களா, எப்பயும் இருக்கும். ஆனா எப்படி இருக்கும்? பகவானோட அம்சத்துல இருக்கு. இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது. நம்ம ஆசைப்படுறது, நம்ம செய்யறது எல்லாமே ஆத்மாவுக்கு கிடையாது. எல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம்தான். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லாத வரைக்கும், ஒன்ஸ் நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்து கிருஷ்ண பக்தியில் ஈடுபடும் போது அந்த சரீரம் நம்ம என்ன பண்றோம், நல்ல முறையில ஆத்மாக்கு ஏதுவா நம்ம அதை கொண்டு வரோம். அப்பதான் அந்த கார் ஒழுங்கா பர்பஸ்ஃபுல்லா நம்ம அதை டிரைவ் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா, அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும், சேஃபா அடைய முடியும். இல்லைன்னா அது என்ன ஆகுது, சிரமத்துல தான் நம்மளை கொண்டு போய் விடுது. ஓகே, இப்ப இதுல என்ன பண்றோம், இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டது ஆத்மான்றது. சரிங்களா, ஜடவுளின் தொடர்பில் இருந்தாலும் இந்த சரீரத்துக்குள்ளாரதான் இருக்கு. ஆனாலும் அது எப்படி இருக்கு, அது எதையும் செய்யறதோ பந்தப்படுவதோ இல்லை. எதோடையும் அது கனெக்டடா கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடா இருக்கட்டும், நம்ம ஆசைப்படுற விஷயங்களா இருக்கட்டும், சரீரம் சார்ந்த எந்த விஷயத்துலயும் அது என்ன பண்றது இல்லை, அது செய்யறதும் இல்லை, பந்தப்படுறதும் இல்லை. சரிங்களா, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். மாதாஜி 33 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. யதா சர்வ கதம் சௌக்ஷ்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல் பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. தனித்துவத்தோட இருக்கு ஆத்மா. சரிங்களா, அது சரீரத்துல இருக்கு, ஆனாலும் எதுலயும் அது சம்பந்தப்படுறது இல்லை. சரிங்களா, சரீரம் மட்டும்தான் செயல்படுது, மனம் ஆசைப்படுது, புத்தி அதுக்கு ஏதுவா எப்படி அடையணுன்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபால்ஸுக்குள்ள நான் தான் செஞ்சேன், நான் தான் அடைஞ்சேன், அது வேற இருக்கும். கூடவே நான், எனது அகங்காரம், அதுக்கப்புறம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், இதெல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம் தானே தவிர ஆத்மா சார்ந்த விஷயம் கிடையாது. ஆத்மா எப்படி இருக்கு, ஆகாசத்துல எங்கேயும் காற்று பரவி இருக்கு இல்லையா, ஆனா அது எங்கேயும் கலந்துருக்காது, அதை டச் பண்ணாது இல்லையா. அது மாதிரி உடல்ல ஆத்மா இருந்தாலும் அது எதோடய சம்பந்தப்படுறதில்லை, உடலோடு அது கலப்பதில்லை அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 34 ஸ்லோகமும் வாசிச்சிடுறீங்களா? இன்னும் 2 தான் இருக்கு. யதா பிரகாஷத் யக்தேக க்ருத்தஸ்லம் லோகம் ஈவம் ரவிக க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷ்யதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அப்போ ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சரீரம், இப்போ ஆத்மா இல்லைன்னா இந்த சரீரம் என்ன ஆகும், அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை இல்லையா. அதுக்கப்புறம் அதுக்கு ஐடென்டிட்டிலாம் கிடையாது, ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, டெட் பாடி, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேரு, ஜெண்டரு எதுவுமே சொல்லி பண்ணுறதில்ல, கொண்டு போய் போட்டுருவாங்க இல்லையா. ஒன்று எரிப்பாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது பிற உயிரினங்களுக்கு உணவாக கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். சரி, அந்த சரீரம். ஆனால் அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய சரீரம் சார்ந்த விஷயத்துல நம்ம ஈடுபடுத்திக்கிறோம். ஆனா இந்த சரீரம் எப்போ இந்த ஆத்மா என்ன பண்ணுது, சரீரத்துக்குள்ளார வந்த உடனே எப்படி சூரியன் எப்படி இந்த உலகத்தை அப்படியே பிரகாசப்படுத்துதோ அது மாதிரி உணர்வுனால அப்படியே ஆக்டிவா வச்சிருக்கு. சரிங்களா, ஆத்மாலேருந்து வர அந்த உணர்வு அதுதான் என்ன பண்ணும், மெட்டீரியலா இல்லாம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல உணர்வை கொண்டு வரணும் அப்படின்றது. சரிங்களா, அப்ப தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மா என்ன பண்ணுது, சரீரத்துல வந்த உடனே அதை ஆக்டிவ் ஆக்குது, உணர்வை ஃபுல்லா சரீரம் முழுக்க அது பிரகாசப்படுத்துது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் உணர்வினால. ஹரே கிருஷ்ண மாதாஜி 35 வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. क्षेत्रक्षेत्रज्ञयोर्येवम् अन्तरं ज्ञानचक्षुषा
பூதபிரக்திமோகச்ச யோ விதுர்யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்காக வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கணை அடைகின்றனர். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா 13 சாப்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ உடலுக்கும் உடலில் உரிமையாளருக்கும் ஆத்மா, சரீரம், பரமாத்மா, இதுக்கான பொசிஷன்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு யாரு ஞானத்தை நல்லபடியா விருத்தி பண்ணிக்கிறாங்களோ அவங்களோட கண்களோட பார்வையில் எப்படி இருக்கும், சரீரம் தான் எல்லாம் செய்யுது அப்படின்றது. சரிங்களா? ஆத்மா எதோடையும் பந்தப்படுறது இல்லை. அப்புறம் எப்படி பார்க்கணும், சரீரத்தை பார்க்கக்கூடாது, எல்லாரையும் பார்க்கும்போது ஆத்மா அதுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பார்வையில நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம செல்ஃப் ரியலைஸ்டு சோலா நம்மளால இருக்க முடியும். சரிங்களா? அப்ப ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து ஸோ என்ன ஆகும் அதனாலன்னா நம்ம கிட்ட இந்த டியூயாலிட்டிஸ் நம்மளை விட்டு போகும். அதுதான் அது ஜட இயற்கையோட ஒரு முக்கியமான அம்சம். அது அந்த இருமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்மளை விட்டு விலகும். ஏன்னா இருமையில நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், தவறான செயல்கள் பண்ணுவோம். பிடிக்கும் பிடிக்காதுன்னு வரும்போது நம்ம எல்லாத்தையும் பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லதை செய்வோம், பிடிக்காததுக்கெல்லாம் வெறுப்பை காமிச்சிருவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்மளுக்கு அதில் என்ன ஆகிடும், பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதில் நம்மளுக்கு கல்டிவேட் ஆகிடும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த பார்வை அது எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் அது ரொம்ப முக்கியமானது. ஒரு தடவை படிச்சா பத்தாது. இதை நம்ம திரும்ப திரும்ப இந்த ஞான சக்ஷு அந்த அளவுக்கு உள்ள ஸ்லோகங்களை திரும்ப திரும்ப அந்த டிரான்ஸ்லேஷனை வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போதான் நம்மளுக்கு அது மனசுல நல்லா பதியும். அப்போதான் நம்ம அந்த ரியாலிட்டிஸ்ல நம்மளால வெளில ஆத்மா எதோடய சம்மந்தப்படுறது இல்லை, சரீரம் தான் எல்லாம் செய்யுது. நம்ம மற்றவங்கள பார்க்கும்போதும் நம்மளையும் ஆத்மான்னு உணரணும், மற்றவங்களையும் ஆத்மான்னு உணரணும், எல்லாத்தையும் பரமாத்மா இருக்காங்க, யாரையும் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு மனசுல நல்லா பதியும்போது அந்த ஞான சக்ஷு அந்த ஞேயம் நல்லபடியா நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை பகவானை நம்ம ஆத்ம நிலையிலிருந்து பக்தி பண்ணி அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேவா? வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேயோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எனக்கு